ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஜானகி ரமன் பிரபுஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம சொல்ல முடியல. பரவாயில்ல பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஸ்ரீதர் பிரபுஜி பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 2 பார்க்க போறோம். பகவத்கீதை 18 days கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம் நம்ம. அதுல இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 2 பார்க்க போறோம். பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம் அப்படின்றது. பகவத்கீதை அப்படின்றது நம்மளுக்கு பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து நேற்றுக்கே பார்த்தோம் இல்லைங்களா. நம்மளுக்கு வாழ்க்கையின் வழிகாட்டி, நம்ம வாழ்க்கையில எது செய்யணும் செய்யக்கூடாது, இந்த வாழ்க்கையை நம்ம சரியான முறையில வாழணும் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சோம் அப்படின்னா நம்ம பகவத்கீதை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம வாழணும் அப்படின்னும் போது நம்மளால சரியான பாதையில நம்மளால போக முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த சாஸ்திரம் தான் பகவத்கீதை உபனிஷத். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் பகவான் வந்து 3 யோகங்கள் பத்தி ரொம்பவே பிரதானமா கொடுத்திருப்பாங்க. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம், சரிங்களா. கர்மயோகம்ன்றது நம்ம செய்யற செயல்கள் மூலியமா பகவானை திருப்தி பண்றது. என்ன மாதிரி செயல்கள் பண்ணணும். ஞான யோகம், நம்மளை சுத்தி என்ன இருக்கு, நம்ம மனிதனா பிறந்திருக்கோம், நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, மற்ற உயிரினங்களுக்கு அது கிடையாது, நமக்கு உண்டு இல்லைங்களா. அப்ப நம்ம ஏன் இந்த மாதிரி பிறவி எடுத்திருக்கோம், எதனால நம்ம எல்லாரும் வித்தியாசமா இருக்கோம், ஏன் சிலவங்க கஷ்டப்படுறாங்க, ஏன் சிலவங்க நல்லா இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், பிறப்பு இறப்புலாம் ஏன் வருது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இந்த பிரபஞ்சத்துல யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் இல்லைங்களா. அப்ப ஞானம், நம்ம என்ன மாதிரி ஞானம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயம் ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா. அப்படின்னும் போது பகவான் வந்து ஞான யுகத்துல நமக்கான பிரச்சனைகளுக்கான பாயிண்ட் என்ன அப்படின்றது கொடுத்திருப்பாங்க. அதான் முக்குணங்கள். அதுல ஆத்மா சம்பந்தப்படும் போது இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம ஈடுபடுறோம், அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஞானமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்தி யோகம், எல்லா சிரமங்கள்ல இருந்து வெளியில வரணும், நம்ம அமைதியும் சந்தோஷமும் நிரம்ப இருக்கணும் நம்ம கிட்ட அப்படின்னா நம்ம பக்தி மார்க்கத்துல பகவான் சொன்ன கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையும் ஃபாலோ பண்ணி பக்தி பண்ணோம் அப்படின்னா நம்ம தேடுற அந்த அமைதியும் சந்தோஷமும் நமக்கு ஸ்திரமா அமையும், சரிங்களா. அது ஆன்மீகத்துல மட்டும்தான் கிடைக்குமே தவிர இந்த மாற்றம் நிறைஞ்ச பிறப்பிறப்பு இருக்கிற இந்த ஜட உலகத்துல நம்மளால நித்தியமான சந்தோஷம், நித்தியமான அமைதியை நம்மளால அடைய முடியாது. அப்படின்னும் போது பக்தி அதுதான் நம்மளுக்கு நித்தியமான சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த பக்தியை பத்தி நமக்கு குறிப்பிட்டு கொடுப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பகவத்கீதையில 2வது அத்தியாயத்திலே முழுசா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இது எல்லாத்தையும் வந்து ஒரு சாராம்சமா பகவான் வந்து குறிப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. அத்தியாயத்துல வந்து 18 அத்தியாயத்துல 2ம் 18ம் ரொம்ப பெருசு, நிறைய ஸ்லோகங்கள் கொண்டது. மொத்தம் 700 ஸ்லோகங்கள். அதுல வந்துட்டு 2வது அத்தியாயம் 18 அத்தியாயத்துல நிறைய ஸ்லோகங்கள் இருக்கும், பெரிய அத்தியாயம், சரிங்களா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அத்தியாயத்துல இருந்தா பகவான் வந்து பேச ஆரம்பிப்பாங்க, உபதேசம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் ஒரு குருவோட குவாலிட்டி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் இது நேத்து வரைக்கும் ஒரே கஷ்டம், ஒரே மென்டல் ஸ்பெகுலேஷன் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் சொல்லி முடிப்பாங்க. அப்போ பகவான் வந்து சொல்லி முடிச்சு சரணாகதி அப்படின்றது ஒண்ணு பண்ணுவாங்க. அந்த நேரத்துல பகவான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் வந்துட்டு அதுல இருந்து பகவான் வந்து நமக்கு உபதேசம் பண்ற விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அப்படின் போது பகவத்கீதையில பகவான் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம கிருஷ்ணரை, சரிங்களா. ஏன் வந்து கிருஷ்ணரை பகவான் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் அப்படின்னா 6 ஆப்புலன்சஸ் நிரம்ப இருக்கணும் அவங்க கிட்ட. அதாவது வேதவியாசர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட அப்பா பராசரமுனி, அவங்க விஷ்ணு புராணத்துல பகவான் அப்படின்னா என்ன அப்படின்றதுக்கான டெஃபினிஷன் கொடுத்திருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா யார் ஒருத்தவங்க கிட்ட இந்த 6 ஆப்புலன்சஸ் மகிமைகள் நிரம்ப இருக்கோ அவங்கதான் பகவான் அப்படின்னு. அதுல பாத்தீங்கன்னா பியூட்டி அப்படின்றது ஒண்ணு, அழகு, யாரு வந்து சிறந்த அழகு. இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் எப்பயுமே எந்த ஒரு இடத்துல பார்த்தாலும் போட்டோவா இருக்கட்டும், விக்கிரகமா இருக்கட்டும், அழகாதான் இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அழகுல சிறந்தவங்க அப்படின்றது ஃபேமஸ். அது மாதிரி பகவான் வந்து எப்பயுமே, அதாவது கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே
கடவுளோட பெயர் அப்படின்ற அளவுக்காக தெரியும். சாமியே கும்பிடாதவங்களா இருந்தா கூட அது சாமியோட பேரு அப்படின்ற ஒரு அளவிலையாவது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பிரபு பார்த்தா எல்லா இடத்துலயும் கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம் உலகம் முழுக்க இப்ப தெரிய வந்துருச்சு இல்லைங்களா? கிருஷ்ணா அப்படின்னா கடவுள் அப்படின்ற அளவுக்கு தெரிய வந்துருச்சு. அப்போ ரொம்ப ஃபேமஸ் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்ட்ரென்த், ரொம்ப ஸ்ட்ரென்த்தோட இருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா கையில ஆயுதமே வச்சிருக்க மாட்டாங்க. வெறும் ஃப்ளூட் மட்டும்தான் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? எப்பயும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு கடவுள். எல்லா சாமிக்கிட்டையும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆயுதம் இருக்கும். பெருமாள் கூட கையில சங்கு சக்கரம் வச்சிருப்பாங்க. ஆனா கிருஷ்ணர் கிட்ட என்ன இருக்காது? அந்த மாதிரி ஆயுதம் எதுவும் இருக்காது. ஆனா அவங்க பிறந்த 2வது நாள்லயே என்ன பண்ணாங்க? புத்தனா அப்படின்ற ஒரு ராட்சசி அவங்களையும் வந்து அவங்க வதம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய அசுரர்களை என்ன பண்ணாங்க அவங்க அழிச்சாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் கோவர்தன மலையையும் 7 நாள் தன்னோட சுண்டு விரலால தூக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். அப்ப ரொம்ப பலசாலி அப்படின்னும் போது அதை நம்ம கிருஷ்ணரை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரினவுன்ஸ்டு, எல்லா நன்மைகளும் வச்சிருப்பாங்க. எல்லாமே இந்த உலகம் எல்லாம் ஜட உலகம், ஆன்மீக உலகம் எல்லாமே அவங்களுக்குதான். ஆனாலும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரினவுன்ஸ்டா இருப்பாங்க, பற்றற்று இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ரினவுன்சியேஷன் பற்றற்று இருக்கிற நிலைப்பாடு, சரிங்களா? அது மாதிரி வெல்த், ரொம்ப வெல்தியான பர்சன் அப்படின்னா அது கிருஷ்ணர் தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகமும் அவங்களால உருவாக்கப்பட்டதுதான். இந்த ஜட உலகம் நம்ம வாழ்ற இந்த உலகமும் அவங்களால உருவாக்கப்பட்டதுதான். அப்படின்னும் போது எல்லாமே பகவானோட தான் இல்லைங்களா? ஒண்ணு கூட பகவானோடது இல்லாம இங்க நம்ம பார்க்கவே முடியாது எந்த இடத்துலயுமே. எல்லாமே பகவானோட திருமேனில இருந்து வந்ததுதான். அப்படின்னு வெல்தியான பர்சன். கிருஷ்ணா அவதாரத்திலையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 16,108 குவீன்ஸ் அவங்களுக்கு இல்லைங்களா? அவங்க எல்லாருக்குமே தனித்தனியா துவாரகையில பேலஸ் ரொம்ப செல்வ செழிப்போட அவங்க கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி பகவானால மட்டும்தான் கொடுக்க முடியும் இல்லைங்களா? அதற்கப்புறம் நாலேஜ் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நாலேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேதங்கள் தான் இருக்கலே உயர்ந்த நாலேஜ், சரிங்களா? ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டியது வேதம், நம்மளோட ஆத்தாரம், நம்மளோட அடிப்படை அதுதான், சரிங்களா? அது இல்லாம நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம்னாலே நமக்கு சரி தவறு தெரியாது. நம்ம வந்து முழுக்க முழுக்க அறியாமையில தான் இருப்போம். யார் ஒருத்தவங்க வேதங்களை நல்லபடியா நம்பிக்கையோட அதை வந்து அக்செப்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தாத்பரியம் தெரியும், அர்த்தம் புரியும், வாழ்க்கை எப்படி வாழணும்ன்ற வந்து மார்க்கம் தெரியும். அப்படின்னும் போது வேதங்களே எல்லாராலையும் படிக்க முடியாது. அதனால நம்ம பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்மளால வேதத்தோட சாரத்தை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், சரிங்களா? அப்படின் போது நாலேஜ், வேதம் தான் இருக்கலே உயர்ந்தது. அந்த வேதத்தையே யாரு கொடுத்தாங்க? பகவான் தான் பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்படின் போது ஃபுல்லி நாலேஜ்டு பர்சன். அப்போ அழகு, ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க, ரொம்ப பலசாலியா இருப்பாங்க, பற்றற்றவங்களா இருப்பாங்க, ரொம்ப செல்வந்தரா இருப்பாங்க, அப்புறம் ரொம்ப நாலேஜ்டு பர்சனா இருப்பாங்க. இந்த 6 விஷயங்களும் யாருகிட்ட நிரம்ப இருக்கும். ஒண்ணு மட்டும் நிரம்ப இருக்கிறது இல்ல. இந்த 6 விஷயம் முழுமையா யார்கிட்ட நிரம்ப இருக்குன்னு பார்த்தோம்னா அது நம்ம கிருஷ்ணர் கிட்டதான். அதனாலதான் எப்பயுமே கிருஷ்ணரோட ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் பகவான் வாச்ச அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த அத்தியாயத்துல இருந்தா கிருஷ்ணரோட உபதேசங்கள் நம்ம பார்க்க போறோம். வர ஸ்லோகங்கள் எல்லாத்தையுமே பகவான் வாச்ச அப்படின்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம பகவத்கீதை சுருக்கம் நம்ம பார்க்க போறோம். கீதையின் சாராம்சம் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண. துர்கா மாதாஜி பெயர் வாசிச்சிடலாங்களா? माताजी हरे कृष्णा। हरे कृष्णा। नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी
राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी, प्रणाम्स माताजी, हरे कृष्ण। माताजी 2.7 श्लोकं वासिच्चलांगला? माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ द्वितीयोऽध्यायः सांख्य योगः। कार्पण्यदोषो बहतः स्वभावः। पृच्छामि त्वां धर्म सम्मूढचेताः। यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे। शिष्यस्तेऽहं शाति मां त्वां प्रपन्नम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी, हरे कृष्ण டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை அத்தியாயம் 2 பார்க்க போறோம். பகவான் வந்து நமக்கு உபதேசங்கள் கொடுக்க போறாங்க. நேற்றுக்கு அர்ஜுனர் நிறைய கொஷின்ஸ் வச்சிருந்தாங்க இல்லைங்களா? போர் பண்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றதுக்காக 5 காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து கருணையினால, இன்னொன்று வந்து பாபம் வந்து சேருமே, அப்புறம் போர் பண்றதுனால என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது, அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும், அப்புறம் முடிவெடுக்க தெரியல அப்படின்ற ஒரு விஷயம், போர் பண்ணணுமா கூடாதா அப்படின்ற ஒரு குழப்பம், இன்டெசிஷன், இந்த மாதிரி 5 காரணங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நிறைய பகவான்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, காரணங்கள்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, 2.7 ஸ்லோகத்துல பகவான்கிட்ட சரணாகதி அடைகிறாங்க. இவங்க 2 பேருக்குமான உறவு என்னன்னா நட்பின் உறவு. நமக்கும் உண்டு, பகவானுக்கும் நமக்குமான உறவு உண்டு, சரிங்களா? அதை நம்ம வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம், வேதங்கள், உபனிஷத்கள், புராணங்கள், இதெல்லாம் பக்தி மார்க்கம், இதெல்லாம் வந்து எதனால நமக்கு கொடுக்குறாங்க பகவான்னா, பகவானுக்கும் நமக்கும் ஏற்கனவே உறவு உண்டு, அதை நம்ம வெளியில கொண்டு வரணும். அந்த ஒரு தாத்பரியத்தில் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னும் போது இப்போ அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்குமான உறவு எப்பயுமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது என்னன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப், சரிங்களா? சாக்கிய உறவு. அப்படின் போது அர்ஜுனர் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து குருவா பகவானை ஏத்துக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம், சரிங்களா? ஏன்னா இப்ப அவங்களுக்கு சரி எது தவறு எதுன்னு தெரியல, அவங்களுக்கு வழிகாட்டணும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை குருவா ஏத்துக்கிறாங்க அப்படின்ற நம்ம பாக்குறோம். அதுக்கான ஸ்லோகம் தான் இது, சரணாகதி ஸ்லோகம் சொல்லுவாங்க. இது அவசியம் எல்லாருமே மெமரைஸ் பண்றது ரொம்பவே நல்லது. தினப்படி இதை உச்சரிக்கிறதும் நல்லது. பகவான் கிட்ட இருந்து நம்ம இந்த ஸ்லோகத்தை தினம் உச்சரிச்சோம் அப்படின்னா கூட நம்ம சரணாகதி பண்றதுக்கான அர்த்தம். இதுல என்ன நம்ம குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எப்பயுமே பகவத்கீதை நம்ம அர்ஜுனர் கூட இருந்து நம்மளும் கேட்கிறதா எடுத்துக்கணும், சரிங்களா? ஏன்னா திருதராஷ்டிரம் கேட்டாங்க, அர்ஜுனரும் கேட்டாங்க. யாரு வந்து கரெக்டா புரிதலோட இருந்தாங்க, அர்ஜுனர் இல்லைங்களா? அப்ப நம்ம அர்ஜுனர் கூட இருந்து நம்ம பகவத்கீதையை நல்லபடியா புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு பிளெஸிங்ஸ் நம்ம அர்ஜுனர் கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம், கிருஷ்ணர் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனர் என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கலாம். இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து அவங்க ஒரு சத்திரியன், அவங்க போர் பண்ணணும், அது அவங்களோட கடமை. ஆனா வந்து இப்போ அவங்களோட மனநிலை என்ன இருக்கு, போர் பண்ணணுமா கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகத்துல குழப்பமா இருக்காங்க இல்லைங்களா? அதுதான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால், கர்ம பலன் இருக்கு இல்லைங்களா? நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா அதுக்கு ஒரு பலன் கண்டிப்பா உண்டு இல்லைங்களா? அப்ப இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, போர் பண்ணா பாபம் வரும், எல்லாரும் இறந்து போயிடுவாங்க, என்ஜாய்மெண்ட் கிடையாது அப்படின்னு அந்த போர் பண்ணதுக்கான பலனை நிறைய யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன்.
இப்ப அவங்களோட இயல்புகள் அவங்களால முடிவெடுக்க முடியல அப்படின்றத சொல்றாங்க. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். என்ன கேக்குறாங்க பகவான்ட்ட? நல்லது எது அப்படின்றத கேக்குறாங்க இல்லைங்களா? எப்பயுமே பிடிச்சது அப்படின்றத விட நல்லது எதுவோ அதை தான் நம்ம செய்யறதுக்கு பிரயத்தனம் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். பகவான்ட்ட என்ன பண்றாங்க அர்ஜுனர்? சரணம் அடைகிறாங்க. அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதே மாதிரி ஹம்பிள்னஸ் எப்பயுமே டிவோட்டிஸ் கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அந்த ஹம்பிள்னஸ், ஒரு அந்த பொலைட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது அவசியம் இருக்கணும்ன்றதுதான். அதுதான் அடையாளமாவே நம்ம பார்ப்போம் டிவோட்டிஸ்ட. ஏன்னா அந்த ஃபால்ஸ் ஈகோ இருக்கிற வரைக்கும் பக்தனாக முடியாது அப்படின்னும் போது அந்த ஹம்பிள்னஸ் இயல்பாவே டிவோட்டிஸ் கிட்ட இருக்கும். அப்ப பகவான்ட்ட அவங்க என்ன சொல்றாங்க? எனக்கு அருள் கூர்ந்து கூறுவீராக அப்படின்றத கேட்கிறாங்க. இப்ப நமக்குமே பகவத்கீதைன்றது அர்ஜுனருக்கு குறிப்பிட்டிருக்காங்கன்னு இல்ல, நமக்காக இல்லைங்களா? அது மாதிரி நமக்கும் கடமைகள் எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது தர்மம் அதர்மம் அப்படின்னு நம்மளுக்கும் தெரியாது இல்லைங்களா? அப்ப இந்த ஸ்லோகத்தை நம்மளும் சொல்லும்போது இந்த தாத்பரியத்தில் தான் இருக்கும். என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்வோம் இல்லைங்களா? அதனால நம்மளும் என்ன பண்ணிடுவோம்? நம்மளோட இயல்புகளை இழந்திருப்போம் இல்லைங்களா? சரியான மார்க்கம் தெரியாது நமக்கு, எது சரி தவறுன்னு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளும் பகவான்ட்ட சரணாகதி அடைகிறோம். நல்லது எதுன்னு கேட்கிறோம். அப்ப பகவான்ட்ட சரணாகதி அடைகிறோம் அப்படின்றதான் தாத்பரியம். அப்ப அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? சரணாகதி அடைஞ்சதுக்கு அப்புறம் பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நல்லபடியா கேட்டு அதன்படிக்கு அவங்க ஃபாலோ பண்ணாங்க இல்லைங்களா? இப்ப நம்மளும் பகவான்ட்ட சரணம் அடைகிறோம். பகவான் நமக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அர்ஜுனர் கூடவே. நம்மளும் அதை நல்லபடியா ஏத்துக்கணும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா காட் ரியலைசேஷன் அப்படின்றது பகவானை வழிபாடு பண்றது, கடவுளை வழிபாடு பண்றது, புரிஞ்சுக்கிறதுன்றது 3 முறையில இருக்கும் சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அது ஒண்ணு பிரம்மன் ரியலைசேஷன் சொல்லுவாங்க, இன்னொன்னு பரமாத்மா ரியலைசேஷன், இன்னொன்னு பகவான் ரியலைசேஷன் சொல்லுவாங்க சரிங்களா? பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னா என்னன்னா ஒளி மூலியமா பகவானை வழிபாடு கடவுளை வழிபாடு பண்றது. ஒளிய மட்டும் வழிபாடு பண்றவங்கள பிரம்மன் ரியலைசேஷன் சொல்லுவோம். அதே பரமாத்மா ரியலைசேஷன்றது பகவானோட உருவத்தை மனசுல நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க சரிங்களா? முனிவர்கள் எல்லாம் பண்றாங்க அந்த மாதிரி, அது பரமாத்மா ரியலைசேஷன். பகவான் ரியலைசேஷன்றது பகவானை பத்தி முழுமையா புரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு நிறைய பக்தி செயலை தானே ஈடுபடுத்திக்கிறவங்க சரிங்களா? முழுமையா பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனா டிவோஷனல் சர்வீஸ் பக்தியின் மூலியமா பகவானை வழிபாடு பண்றது முழுமையான புரிதலோட அப்படின்றதுதான். அது பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம் சரிங்களா? இதுக்கு அனாலஜி அப்படின்னு பார்த்தோம்னா இங்க நம்ம ஸ்கிரீன்ல பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூரத்துல இருந்து இங்க நம்ம பார்த்தோம்னா என்ன இருக்கு? மலை முகடுகள் இருக்கு இல்லைங்களா? அது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே விட்டுறது. இப்ப இங்க பார்த்தோம்னா தூரத்துல என்ன இருக்கு? மலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு விட்டுறது. அதே கொஞ்சம் இன்னும் கிட்டக்க போறாங்க அப்படின்னும் போது மலைகள் மேல என்ன இருக்கும்? மரங்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப மலைகள் மேல மரங்கள்லாம் இருக்கு அப்படின்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு விட்டுறது. அதே இன்னும் கொஞ்சம் மரங்கள் கிட்ட எல்லாம் போய் பார்த்தா அங்க நிறைய பறவைகள் இருக்கு, அது பழங்களை எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப யாரு முழுமையான புரிதலோட இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தூரத்திலே இருந்து வெறும் மலை மலை மேடுகள் மட்டும்தான் இருக்கு, மேகக்கூட்டங்கள் இருக்கு, அவ்வளவுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க முழுமையா தெரிஞ்சுக்கிறாங்களான்னா இல்ல. அப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, மலைகள் மேல மரங்களும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. அது மட்டும் முழுமையான அதுவும் கிடையாது இல்லைங்களா? இன்னும் நல்லா ஆழ்ந்த புரிதலோட கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்கு இருக்குன்னா, அங்க நிறைய மரங்கள்லாம் இருக்கு, அங்க பறவைகள்லாம் இருக்கு, அது பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்கதான் முழுமையா தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இன்னொரு அனாலிசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு குவிசஸ்ல இந்த அனாலிசி தான் வரும். என்ன அப்படின்னா சூரியன் சரிங்களா? சூரியன் நம்ம இப்ப பாக்குறோம். சிலவங்க இப்ப குழந்தைலாம் இருக்கு அப்படின்னா வெளிச்சம் பார்த்துட்டு சூரியன் வந்துடுச்சு அவ்வளவுதான் தெரியும் இல்லைங்களா? உங்களுக்கு வெளிச்சத்தை பார்ப்பாங்க, அப்ப வெளிச்சம் வந்துருச்சு அவ்வளவுதான் தெரியும். ஆனா அது எங்க இருந்து வருது, என்ன அதோட சோர்ஸ் என்ன எதுவும் தெரியாது. வெளிச்சத்தை பார்ப்பாங்க அவ்வளவுதான், அவங்களுக்கு அதோட அந்த புரிதல் நின்றுடும். அதே இன்னும் கொஞ்சம் இந்த வெளிச்சம் எங்கேருந்து வருது அப்படின்னு யோசிச்சு வானத்தை பார்க்கும்போது வட்டமா ஒரு வடிவம் தெரியும் இல்லைங்களா? அப்ப அந்த வட்டமான வடிவத்தில இருந்து வெளிச்சம் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப சூரியன் ஒண்ணு இருக்கு, அதுக்கு உருவம் இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் பரமாத்மா ரியலைசேஷன்ன்றது. அதுக்கப்புறம் சரி சூரியன் ஒண்ணு இருக்கே, அப்ப அது எதால செய்யப்பட்டிருக்கு, அது எவ்வளவு தூரத்துல இருக்கு, எவ்வளவு வெப்பத்துல இருக்கும், அது எவ்வளவு வேகமா சுத்துது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்றது.
அப்போ பகவானை பத்தி ஒளிரூப்பமா வழிபாடு பண்றவங்க பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மாவா வழிபாடு பண்றவங்க பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அதாவது கடவுள்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு உருவம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல வர்றது. அப்புறம் அதே பகவானோட குவாலிட்டிஸ், பாஸ்ட் டைம்ஸ், ஃபார்ம், நேம், சரிங்களா, நாமம், பெயர், அப்புறம் உருவம், திரு உருவம் இருக்கு இல்லைங்களா, அது, அப்புறம் அவங்களோட லீலைகள், இதெல்லாம் குணங்கள், இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறது. அதுதான் பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப 3 டைப் ஆஃப் ரியலைசேஷன், காட் ரியலைசேஷன் இருக்கு, பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இருக்குல்ல, அப்ப எது உயர்ந்தது? பகவான் ரியலைசேஷன். பகவானோட நாமம், பெயர்கள், அதை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு உச்சரிக்கிறது. அதுக்கப்புறம் பகவானோட குணங்களை தெரிஞ்சுக்கிறது. இப்ப கூட பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு என்ன பண்றாங்க, தேர் விட்டுறாங்க இல்லைங்களா, பாண்டவர்கள் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. அப்ப குணங்கள், அப்புறம் லீலைகள், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ், பாஸ்ட் டைம்ஸ், இதெல்லாம், அப்புறம் ரூபம், திருமேனி ரொம்ப அழகா இருக்கும் இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிறதுன்றதான் பகவான் ரியலைசேஷன் நம்ம பார்க்கிறோம். மதஜி 2.13 ஸ்லோகம். கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்தர ப்ராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, கருணை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. எதற்காக போர் பண்ணல அப்படின்றதுக்கு காரணமா கருணை அப்படின்ற ஒண்ணு பார்த்தோம், அர்ஜுனர் சொன்ன காரணங்கள்ல ஒண்ணு. அப்ப பகவான் அதற்கான பதில்களா 2.11 to 2.30 வரைக்கும் ஆத்ம தத்துவத்தை விளக்கம் கொடுத்திருப்பாங்க, சரிங்களா. ஏன்னா ஆத்மான்றது அழியாதது. அப்போ அவங்க எல்லாரும் அழிஞ்சு போயிடுவாங்களே போர்ல அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது இல்லைங்களா அர்ஜுனருக்கு. அந்த நிலைப்பாடு தவறு. யாரையும் நீ அழிக்க போறது இல்ல, ஆத்மா என்னைக்குமே நித்தியமானது. நீ இன்னைக்கு அவங்கள அழிக்கலைனாலும் அவங்க இந்த உடலை விட்டு ஒரு நாள் போக வேண்டியவங்கதான். அதனால நீ போர் பண்ணு அப்படின்றத குறிப்பிடுற ஸ்லோகம். ஆத்ம தத்துவம் ஆன்மீகத்துல நம்ம ஒரு புரிதல், நல்ல நிலைப்பாட்டுக்கு வரோம் அப்படின்னா இதுதான் முதல் படி. எல்கேஜில ஏபிசிடி படிக்கிறாங்க இல்லைங்களா குழந்தைங்க, அதுதான் பேஸ். அதை வச்சுதான் நல்ல உயர்ந்த படிப்பெல்லாம் படிக்கிறாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துல நம்ம ஸ்திரமா இருக்கணும் அப்படின்னும் போது நம்ம ஆத்ம தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்மளால வர முடியும். அப்ப ஆத்மா அப்படின்றது என்னைக்கும் அழியாதது, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது அப்படின்றது கிடையாது, என்னைக்குமே நித்தியமா இருக்கக்கூடியது அப்படின்ற நிலைப்பாட்டை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ஆத்ம தத்துவம். அதுதான் பகவான் 2.11 to 2.30 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ 2.13 ஸ்லோகம். நம்ம எல்லா ஸ்லோகங்களும் நம்ம கவர் பண்ண மாட்டோம், ஏன்னா இது 18 days கோர்ஸ் லெவல் 1 இல்லைங்களா. அதனால நீங்க லெவல் 2ல இன்னும் எல்லா ஸ்லோகங்களையும் உங்களால நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியும். இதற்கு அடுத்த லெவல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த அத்தியாயத்துல ஒரு 2-3 ஸ்லோகங்கள் தான் பார்ப்போம். 2.13 பார்க்க போறோம் நம்ம. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. புத்தியுடர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. இப்ப நம்ம ஒரு குழந்தை பார்ப்போம், கை குழந்தை ஒண்ணு பார்ப்போம். அதே கொஞ்சம் ஒரு 5 வயசு ஆகும்போது கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கும். அதே கொஞ்சம் ஒரு 10, 20 அந்த மாதிரி 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு பார்க்கும்போது அந்த பிறந்த குழந்தையா இருக்கிற சமயத்துல இருந்து 60 வயசு, 70 வயசு, 80 வயசு வரும்போது நிறைய மாற்றங்கள் நடக்குது இல்லைங்களா. ஆனா அந்த பர்சன் ஒருத்தவங்க தான். அந்த சின்ன வயசுல பார்த்த அதே குழந்தைதான் நம்ம 80 வயசுல பாக்குறோம். ஆத்மா ஒண்ணுதான், பர்சன் ஒண்ணுதான். ஆனா உடல் மட்டும் எப்படி ஆகுது, மாற்றங்கள் எடுத்துக்குது இல்லைங்களா, அந்தந்த ஏஜுக்கு ஏத்த மாதிரி. அதே மாதிரிதான் ஆத்மா ஒண்ணுதான், ஒரு தடவை அது பிறப்பு இறப்பு சுழற்சியில வரும்போது வேற வேற தேகத்தை எடுத்துக்குமே தவிர ஆத்மா என்னைக்கும் நிலையானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தேகத்தை உடையவன் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல நம்ம கண் கூட பாக்குறோம் இல்லைங்களா. குழந்தையா இருக்காங்க, வளர்றாங்க, வயசாகுது, இதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா பர்சன் ஒருத்தவங்க தான். அதே மாதிரிதான் பிறப்புக்கு அப்புறம் என்ன அப்படின்னா ஆத்மா அதேதான் இருக்கும், ஆனா சரீரம் மட்டும் வேற மாறும். எதை பொறுத்து மாறும், அவங்களோட கர்மத்தை பொறுத்து, செயலை பொறுத்து. நல்ல கர்மம் செஞ்சா நல்ல பிறவி, தவறான செயல்கள் செஞ்சா அதற்கேத்த பிறவி, அந்த மாதிரி கர்மத்தை பொறுத்து. அதனாலதான் கர்மயோக பகவான் நமக்கு கொடுப்பாங்க, என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அதனால அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆசை,
எதை ஆசைப்படுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிறவிகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட குணம், அதனால ஞான யோகம் பார்ப்போம். நம்ம குணம், நம்ம செயல், அதுக்கப்புறம் நம்மளோட ஆசை, இதை பொறுத்து நம்மளுக்கு வேற வேற உடல் கிடைக்கும். ஆனா ஆத்மா என்னைக்கும் ஒண்ணுதான், அதுக்கு என்னைக்கும் மரணம் கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளாம் இன்னைக்கு இருப்போம், என்னைக்கு இருப்போம், நித்தியமா இருப்போம், பகவானோடையே இருப்போம். அதுதாங்க தாத்பரியம். ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. புத்தியுடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அப்ப மரணத்தை கண்டு பயப்பட மாட்டாங்க. மரணம்ன்றது இந்த சரீரம் தான் நம்மளை விட்டு போகுமே தவிர ஆத்மா என்னைக்குமே நிலையோட இருக்கும். அதுவும் பகவானோட அரவணைப்பிலே இருக்கும். அதுதான் இன்னொரு உயர்ந்த தாத்பரியம். எப்படி குழந்தைங்கள பேரண்ட்ஸோட பத்திரமா இருக்காங்களோ அதே மாதிரி ஆத்மாவும் எப்பயுமே பகவானோட சம்பந்தத்திலேயே தான் இருக்கும். ஏன்னா பகவான் இதுக்கப்புறம் வர ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவாங்க, எப்பயுமே நம்ம இதயத்துல பகவான் வந்து சூப்பர் சோலா பரமாத்மாவா இருந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்ப ஆத்மா பரமாத்மா ரெண்டுமே வந்து மாற்றம் அடையறதுல இந்த உடல் மட்டும்தான் மாற்றம் அடையுது. அப்படின்றதுனால மரணத்தை பார்த்து யாரும் திகைக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப அர்ஜுனர் வந்து எல்லாரும் இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு பயந்தாங்க இல்லைங்களா? அப்ப அதற்காக கொடுக்கப்பட்ட ஆத்ம தத்துவம் தான் இந்த ஸ்லோகங்கள்ல இது ஒண்ணு. மாதாஜி 2.23 ஸ்லோகம். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஆத்மாவோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, ஆயுதத்தால வெட்ட முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்தவும் முடியாது. அப்ப எப்படிப்பட்டது? ஸ்திரமானது, கெட்டியானது, பிறப்பும் கிடையாது, ஆரம்பமும் கிடையாது, அதுக்கு இறப்பும் கிடையாது, எப்பயுமே நித்தியமா இருக்கக்கூடியதுதான் ஆத்மா அப்படின்னு நம்ம இங்க நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.36 ஸ்லோகம். Yes, Mataji. Avachya vatamscha bahun vatishnyanti tavahitaha nintantasthavasma samatyam tado dukkataram nukim. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இதுலயே ஆத்மாவோட சொரூபம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சச்சித்தானந்த சொரூபம். சரிங்களா? சத் சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்னா என்னைக்கும் இருக்கக்கூடியது, அதே மாதிரி சித் அப்படின்றது ஃபுல் ஆஃப் நாலேஜ், நல்ல புரிதலோட இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் ஆனந்தம், பிளிஸ், பரமானந்த நிலையில மகிழ்ச்சி எல்லாம் கிடையாது ஆத்மாவுக்கு, பரமானந்த நிலைதான். ஏன்னா எப்பயுமே அது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால அது பாதிக்கவே பாதிக்காது. அது எப்பயுமே எப்படி இருக்கும்? பரமானந்த நிலையில தான் இருக்கும். அதனாலதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், பூஜை பண்ணோம்னா நம்மளுக்கு எப்பயுமே எப்படி இருக்கும்? கஷ்டத்தோட தான் கோயிலுக்கு போவோம், வெளியில வரும்போது நம்ம சந்தோஷமா இருப்போம், ஒரு தைரியத்தோட இருப்போம். எதனாலன்னா ஆத்மா பகவானை பார்த்திருக்கு, பக்தி பண்ணிருக்கு அப்படின்னும் போது அது எப்படி இருக்கும்? பரமானந்த நிலையில இருக்கும் அப்படின்றதாங்க தாத்பரியம். அதனாலதான் இந்த ஆன்மீகத்துல நம்ம ஈடுபடும் போது நம்மளுக்கு ஒரு உயர்ந்த ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அது அந்த ஆத்மா சந்தோஷப்படுது. ஆத்மாவுக்கு சந்தோஷமே பக்தியால மட்டும்தான். அதனாலதான் சந்தோஷமும் அமைதியும் பக்தியில தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது. அப்போ ஆத்மாவோட நிலைப்பாடு என்னன்னா சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சத்னா எப்பயும் உள்ளது, நித்தியமானது. சித் அப்படின்றது ஃபுல் ஆஃப் நாலேஜ்னு சொல்லுவாங்க. எல்லாமே தெரிஞ்சது, பகவான் யாரு, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து ஆனந்தம்ன்றது பரமானந்த நிலையில தான் எப்பயுமே ஆத்மா இருக்கும். பக்தி பண்ணும்போது அதை நம்மளால உணர முடியும். இப்ப இந்த ஸ்லோகம் 2.36 வந்து இரண்டாவது கேள்விக்கான பதிலா பகவான் வந்து கொடுக்குறாங்க. என்னன்னா வந்துட்டு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா போர் பண்றது. அப்ப அதற்கான பதில்களா இந்த உபதேசங்கள் பகவான் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்திருப்பாங்க. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர், அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? இப்ப அர்ஜுனர் போர் பண்ணலன்னு சொல்றாங்க. அப்ப போர் பண்ணாம அவங்க போயிட்டாங்கன்னா உடனே வந்து துரியோதனன் அந்த சைட்ல உள்ளவங்க எல்லாரும் கௌரவர்கள்லாம் வந்து அர்ஜுனர் வந்து பயந்து போயிட்டு தான் போரை விட்டுட்டாங்க அப்படிதான் நினைப்பாங்களே தவிர, அப்படிதான் அவங்கள அவமானப்படுத்துவாங்களே தவிர கருணையினால விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களன்னா கிடையாது இல்லைங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்க கிட்ட 11 இருக்கு அக்ரோனி சென்னைகள், அவங்க கிட்ட 7 தான் இருக்கு.
அப்ப எங்ககிட்ட போர் பண்ணா தோத்து போயிடுவீங்கன்னு பயந்துட்டு நீங்க போரை விட்டுட்டீங்க அப்படின்னு தான் அவங்கள பாண்டவர்களை நிந்திப்பாங்க. அப்ப அதை விட ஒரு துன்பம் தரக்கூடிய விஷயம் இருக்க முடியுமா? நிஜமாலுமே அர்ஜுனர் அதுக்கு பயந்துதான் போர் பண்ணலையா அப்படின்னா இல்லைங்களா? பயந்து அவங்க போர் பண்ணலன்னு சொல்லல. இந்த காரணங்கள் பாபம் வந்து சேருமே, எல்லாரும் அழிஞ்சு போயிடுவாங்களே, சந்தோஷம் இருக்காதே அப்படின்ற விஷயத்துக்காக தான் அவங்க என்ன பண்ணல, போர் பண்ணல. அப்படின்னும் போது அவங்க திறமை இல்லாம போர் பண்ணல அப்படின்னு சொன்னா அது ரொம்பவே துன்பத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும் இல்லைங்களா? அத பகவான் இங்க சுட்டி காட்டுறாங்க. மதஜி 2.37 ஸ்லோகம். Yes, Mataji. Ato va prapsyasi svargam jitva va bhokshyase mahim tasmat uddishta kaunteya yuddhaya krita nischayah. Hare Krishna, Mataji. குந்தின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகனை அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதுவும் வந்து 2வது கேள்விக்கான பதில் தான். இப்ப என்னன்னா சந்தோஷம் இல்லைன்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்ப பகவானுக்காக தான் அர்ஜுனன் வந்து தனக்கு ராஜ்யம் கிடைக்கணும், நான் சந்தோஷமா வாழணும், அந்த எண்ணத்துல போர் பண்ணி அஸ்தினாபுரத்தை அடைய போறாங்களன்னா கிடையாது இல்லைங்களா? ரொம்ப என்னது அவங்க வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க. திரௌபதி அம்மாவையும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அப்புறம் சத்திரியர்கள் அவங்க வந்து தன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டி செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு 5 நிலம் வேணும். அந்த 5 நிலம் கொடுத்திருந்தா கூட இவங்க அவங்களோட சத்திரிய தர்மத்தை அவங்க கடைபிடிச்சு அந்த 5 நிலத்துல அவங்கள இருந்திருப்பாங்க, ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அதையுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்திலயும் சமாதானத்துக்கே வராத போனதுனாலதான் என்ன பண்றாங்க, அவங்க போர் பண்றாங்க இல்லைங்களா? ரொம்ப பொறுமையா இருந்து எதுவுமே அவங்க வந்து ஏத்துக்கலன்ற போதுதான் போர் பண்றாங்க இல்லைங்களா? அப்படின் போது அர்ஜுனருக்கு வந்து அந்த ராஜ்யத்தின் மேலேயோ அரசாளனும் அப்படின்ற ஆசையெல்லாம் பாண்டவர்களுக்கு கிடையாது. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, அதர்மத்தை எதிர்த்தவங்க போர் பண்றாங்க. அப்படின்னும் போது அவங்க வந்து பகவானுக்காக தர்மத்திற்காக போர் பண்றதுனால அவங்களுக்கு கண்டிப்பா என்ன கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும். அவங்க சந்தோஷத்துக்காக பண்ணல, தர்மத்துக்காக பண்றாங்க. அப்ப இறந்தால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும். ஒருவேளை போர்ல வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்திரபிரஸ்தமும் அஸ்தினாபுரமும் கிடைக்கும், ராஜ்யமும் கிடைக்கும். அதனால போர்ல தோத்தாலும் ஸ்வர்க்க பிராப்தி உண்டு, போர்ல வெற்றி பெற்றாலும் உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். அதனால உனக்கு எப்பயுமே சந்தோஷம் நிலையா இருக்கும். அதனால உறுதியோட எழுந்து போர் புரிவாயாக அப்படின்றத அர்ஜுனருக்கு பகவான் குறிப்பிடுறாங்க. அதற்கான பிக்சர் இது. மதஜி 2.40 ஸ்லோகம். Yes, Mataji. Neha रमणाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பக்தி. சரிங்களா? நம்ம பக்தி அப்படின்றதுல முயற்சி பண்ணும்போது, கிருஷ்ணருக்கு பக்தின்ற முயற்சியில இதுல முயற்சி பண்ணும்போது அதுல குறைவு அப்படின்றது ஏற்படாது. அதாவது நம்ம எந்த ஒரு இந்த ஜட உலக விஷயங்கள் பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைவு குறைவு எல்லாம் கலந்து இருக்கும் இல்லைங்களா? ஆனா பக்தி அதுல மட்டும் என்னன்னா குறைவே இருக்காது, எப்பயுமே நிறைவு தான் இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாரும் இங்க பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம், ஆனா நிறைய பேர் தெரிஞ்சுக்கல. எதனால நம்மளுக்குலாம் அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? நம்ம எப்படி ஒரு 18 நாள் இங்க அமைதியை கேட்க முடியுது? அந்த மனநிலை நமக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு முன்னாடியிலும் நம்ம என்ன பண்ணிருப்போம், நிறைய ஆன்மீகத்துல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும், நமக்கு நிறைய ஆர்வத்தோட நம்ம பக்தி நிறைய பண்ணிருப்போம். அப்ப பக்தி பண்ண பண்ண நமக்கு என்ன ஏற்பட்டிருக்கும், அநியாயத்துக்குள்ள நம்மளுக்கு அவ்வளவா ஆசை இருக்காது. சரிங்களா? ஆன்மீகத்துல பக்தியில நிறைய ஆசைப்பட்டு நிறைய அதற்கான காரியங்களை நம்ம பண்ணிருப்போம். அப்ப நம்ம கிட்ட உள்ள அந்த பாபங்கள் எல்லாம் தொலைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட நிறைய அந்த பக்திக்கான சக்தி, அது நம்மளுக்கு சுக்ருதி கிடைச்சிருக்கும். சரிங்களா? அந்த ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால தான் நம்மளால என்ன பண்ண முடியுது, பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கிருஷ்ண பக்தியில இருக்கணும் அப்படின்ற ஒரு இன்வால்மெண்ட் நமக்கு வருது இல்லைங்களா? அப்போ 3 விஷயம் நித்தியமா இருக்கும் எப்பயுமே. ஒண்ணு ஆத்மா, அது என்னைக்கும் அழியாதது, எப்பயுமே இருக்கும், நித்தியமா இருக்கும். இன்னொன்னு பக்தி, நம்ம செய்யற பக்தி இந்த ஜென்மத்துல நான் பக்தி பண்ணேன் அப்படின்னா அது இந்த ஜென்மத்தோடு முடிஞ்சிடாது, அது அடுத்த ஜென்மத்துக்கும். ஏன்னா பக்தியும் நித்தியமானது. இப்ப இந்த ஜென்மத்துல நம்ம ஒரு படிப்பு படிக்கிறோம், அடுத்த ஜென்மத்திலயும் அதே படிப்புக்கான வேலையை நம்மளால தேட முடியுமானா முடியாது. அடுத்த ஜென்மத்துல மறுபடியும் வேற படிக்கணும். இந்த ஜென்மத்துல நம்ம ஒரு பெரிய செல்வந்தனா இருக்கும், அடுத்த ஜென்மத்துல நம்ம அதே அளவுக்கு பணக்காரங்களா இருக்க முடியுமா, நம்ம செல்வத்தை நம்மளால எடுத்துக்க முடியுமானா முடியாது. அது ஜட உடல் சம்பந்தப்பட்டதுல இந்த ஜென்மத்தோடய முடிஞ்சிடும், இந்த உடல் போகும்போது அதுவும் முடிஞ்சிடும். ஆனா
நம்ம செஞ்ச பக்தி இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அது என்ன பண்ணும், நம்ம பாபங்களை தெளிச்சு ஆன்மீகத்துல நாட்டம் கொண்டு வரும். அதனாலதான் நிறைய பேரால முடியல, நம்மளால முடியுது அப்படின்னா, இதற்கு முன்னாடி நிறைய பக்தியில நம்ம ஈடுபட்டு இருக்கோம். அப்ப பக்தின்ற அதே மாதிரி பகவான் அவங்கள எப்பயுமே நித்தியமானவங்க. ஆத்மா, பக்தி, பகவான் மூணும் எப்பயுமே நித்தியமானது. அப்படின் போது பக்தி அந்த பாதையில் நம்ம இருக்கும்போது அதுல என்னைக்குமே என்ன ஏற்படாது, குறைவோ இழப்போ ஏற்படாது அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். இவ்வழி சிறிது முன்னேற்றமும் கொஞ்சம் கொஞ்சம் பக்தி பண்ணாலுமே அது மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பாவம் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? கிருஷ்ண பக்தியில பாவம் பண்ண முடியாது. ஏன்னா எந்த ஒரு அசுரனும் என்ன பண்ண முடியாது, பகவானை நினைச்சு தியானம் பண்ணி எல்லாரையும் கஷ்டப்படுத்த முடியாது வரம் கேட்டு, இல்லைங்களா? பகவான் நினைச்சு தியானம் பண்ணி சொர்க்கத்தை எல்லாத்தையும் என் கண்ட்ரோல்ல வேணும் அப்படின்னு வரம் கேட்டா பகவான் என்ன பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப எந்த அசுரனும் பகவானை திருப்தி பண்ணி வரம் வாங்கவே முடியாது. அப்படின் போது இதுல என்ன இருக்காது, தவறுகள் இருக்காது. அப்ப நமக்கு இது என்ன கொடுக்கும், நமக்கு நன்மைகளே கொடுக்கும். அப்ப இது என்ன பண்ணும்னா நம்மள மிகப்பெரிய பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பிறப்பிறப்பு சுழற்சி இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து நம்மள வெளியில கொண்டு வரும். பயங்கரமான பயம்ன்றது அதுதான். இந்த பிறப்பிறப்பு சுழற்சி இருக்கும் இல்லைங்களா, அதுதான் பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்றது. அதுல இருந்து நம்மள என்ன பண்ணும், நம்மள காப்பாத்தும் எது, பக்தி அப்படின்றது. இங்க பாத்தீங்கன்னா விபீஷ்ணர் அவங்க என்ன பண்றாங்கன்னா ராமர் கிட்ட சரணாகதி அடைகிறாங்க, பக்தி பண்றாங்க. அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பகவானோட அனுகிரகம் கிடைக்குது. அதே சமயத்துல அவங்க ராஜ்யமும் அடைகிறாங்க இலங்கையில. அதே மாதிரி இங்க ஹனுமான் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களும் இலங்கை அழிக்கிறாங்க இல்லைங்களா, சீதாமாவை கடத்திட்டு போனதுனால. அப்போ கோபம், இப்ப பாத்தீங்கன்னா ஹனுமான் பண்றது, அர்ஜுனர் பண்றதுலாம் கோபம். ஆனா யாருக்காக கோபப்படுறாங்க, தன்னை யாரோ ஒருத்தவங்க நிந்திச்சிட்டாங்க அதனால கோபப்படுறாங்களான்னா இல்ல, அதர்மத்தை எதிர்த்து கோபப்படுறாங்க. அது சரியானது. அதர்மத்திற்காக கோபப்படுறதுன்றது உயர்ந்தது. தன்னோட சந்தோஷத்துக்காக தன்னை யாரும் மாத்திட்டாங்க, அந்த கோபம் பலனை கொடுக்கும் நமக்கு. அப்ப இங்க ஹனுமான் என்ன பண்றாங்க, அவங்க இலங்கையை அழிக்கிறாங்க. எதற்காக, அதர்மத்தை எதிர்த்து அப்படின்னு பாக்குறோம். அதுவும் ஒரு பக்தி மார்க்கம்ன்றதை நம்ம பார்க்கணும். இப்ப அர்ஜுனரும் போர்தான் பண்ண போறாங்க பகவானுக்காக, தர்மத்திற்காக. அப்ப அதுல அவங்களுக்கு என்ன கிடைக்காது, பாபம் கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி பக்தி பாதையில மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பிறப்பிறப்பு சுழற்சி அதுல இருந்து நம்மள மீட்டெடுக்கும் பக்தி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த எலி இருக்கு இல்லைங்களா, இது கூட பத்ம புராணத்துல ஒரு கதை. என்னன்னா ஒரு விளக்கு ஒண்ணு எரிஞ்சுட்டே இருக்கும், அது அணைய போற சமயத்துல அதுல சிகப்பா இருந்தது. சரிங்களா? அந்த விளக்குல அந்த நெருப்பு, அதை பார்த்தோன்னே இது பழம்னு நினைச்சு அந்த விளக்குல போய் நெருப்புல பட்டுருச்சு. அப்ப அதோட உடம்புல நெருப்பு பட்டுருச்சு. அப்ப அது என்ன பண்ண, வலியில துடிக்கும். அப்ப அது பகவான் பக்தியில துடிக்கிறதா நினைச்சு அதுக்கு முக்தி கொடுப்பாங்க. சரிங்களா? அதாவது சின்ன ஒரு பிரயத்தனம் கூட என்னது, அது பயத்துல இருந்து நம்மள காக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 2.41 ஸ்லோகம். दुर्गा माता जी। हरे कृष्ण माता जी। व्यवसायात्मिका बुद्धिर एकेह कुरु नंदन बहुशाखा ह्यनन्ताश चपुत्तयो अव्यसायिनाम। हरे कृष्ण माता जी। இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது இலட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனை உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. யார் ஒருத்தங்க பக்தி மார்க்கத்துல ஸ்திரமா இருக்காங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க, திடமான உறுதியோட இருப்பாங்க. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனன் அவங்க என்ன பண்ணாங்க, இது ஒரு பாஸ்ட் டைம்ஸ் இருந்தது இல்லைங்களா, குருவி ஒண்ணு தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க துரோணர் எல்லார்ட்டையும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வேற வேற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, குருவியும் கூட சேர்த்து சொல்லுவாங்க. ஆனா அர்ஜுனர் என்ன சொல்லுவாங்க, குருவியோட கண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியுதுன்னு. அந்த மாதிரி திடமான நிலையில இருந்து பக்தி பண்றதுன்றது ரொம்ப சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். இவர்களது லட்சியம் ஒன்றே. என்னவா இருக்கும், தர்மம், பகவான், அது மட்டும்தான் இருக்கும். பக்தி, தர்மம், இது ரெண்டும் தான் அவங்களுக்கு பிரதானமா இருக்கும். குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ. யார் ஒருத்தவங்க பக்தி மார்க்கத்துல இல்லையோ அவங்களுக்கு எப்படி இருக்கும், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும்.
பல கிளைகளை கொண்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க, இந்த ஜட உலகத்துல இருப்பாங்க ஆசைகள்ல. இந்த ஜட உலகத்துல நம்மள ஆசைப்படுறதுக்கு இல்லாத விஷயம்ன்றதே கிடையாது. கொட்டி கிடக்குது இல்லைங்களா, ஆசைப்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம புலன்கள் 5 புலன்களையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு ரொம்ப ஆசைகள் இருக்கு. அப்ப எல்லா ஆசைகளையும் அவங்க வந்து அடையணும் அடையணும்னு அதுக்கு நிறைய பிரயத்தனம் பண்ணிக்கிட்டு அது பின்னாடியே என்ன பண்ணுவாங்க, தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களோட அறிவு எப்படி இருக்கும், ரொம்ப அதாவது பல கிளைகளை கொண்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க லட்சியம் பகவான் பக்தி அப்படின்னு ரொம்ப உறுதியோட இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 2.47 ஸ்லோகம். कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्म बल हेतुर्भूर् मा ते सङ्गोऽस्त्व कर्मणि. हरे कृष्ण माताजी. மாதாஜி, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் சாராம்சம். கர்மயோகத்துல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. இப்ப அர்ஜுனருக்கு என்ன கடமை, சத்திரியன் அவங்க அப்படின்னும் போது அவங்க போர் பண்ணணும். நாட்டை பாதுகாக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணணும், போர் பண்ணணும். அப்போ அதை தர்மத்திற்காக பகவானுக்காக அவங்க பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அதுல என்ன இல்ல, தன்னோட சொந்த ஆசை அப்படின்றது கிடையாது, பலனை எதிர்பார்த்து அவங்க பண்ண மாட்டாங்க இல்லைங்களா. அதே மாதிரிதான் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பலனை எதிர்பார்த்தோம் அப்படின்னா செயல்களுக்கு நமக்கு கர்ம பந்தம் ஏற்படும். அப்ப கர்ம பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா பிறப்பு சுழற்சியில் நம்ம இருக்கணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். உன்னத செயல்களின் விளைவுகளுக்கு உன்னைய காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா அதற்கு காரணமா நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து அவ்வளவு நல்ல புரிதல் கிடையாது. ஒரு செயல் நடக்குதுன்னா அதற்கு 5 காரணங்கள் உண்டு. 18வது அத்தியாயத்தில் நம்ம அதை பார்ப்போம். சரிங்களா? கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. சரி, பலனை எதிர்பார்க்காம கடமையை செய்யணும். சரி, எதுக்கு செய்யணும், நான் வந்து கடமையை செய்யாம இருக்கேன் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு சிறந்த ஒரு விஷயம் கிடையாது. பகவான் இங்க வந்து எங்கேயுமே பக்தி பண்றவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல போய் தவம் பண்ணி அப்படிதான் பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அதுதான் பகவத்கீதையில பகவான் நமக்கு குறிப்பிடுறது. அதனால ஆன்மீகம்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க கொஞ்சம், நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுடணுமோ அப்படின்னு. அப்படி கிடையாது. நம்மளோட குடும்பம், நம்ம இருக்கிற சுற்றுச்சூழல் எல்லாத்துலயுமே நம்ம வந்து இருக்கலாம். ஆனா பலனை எதிர்பார்க்காம கிருஷ்ணரை பிரதானமா வச்சு நம்ம வாழ்க்கை நம்ம பழகிக்கணும். அப்படி இருக்கும்போது அது நமக்கு சிறந்த ஒரு மார்க்கத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்ப கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், தவம் பண்ணணும், ஃபேமிலியை விட்டுறணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? நம்ம கடமைகளை நம்ம நல்லபடியா செய்யணும் அப்படின்றத பகவானிங்க குறிப்பிடுறாங்க. இந்த அம்சத்தோட இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத அர்ஜுனர் கேட்பாங்க. சரிங்களா? அதாவது பலனை எதிர்பார்க்காம செய்யறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதுக்குதான் சித்தமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அறிகுறிகள், பேச்சு, எப்படி நடந்துப்பாங்க, இதெல்லாம் வந்து இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம பார்ப்போம். 2.55, 2.56 to 57 ஸ்லோகங்கள்ல. அப்ப அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், கடமையை செய்வாங்க, பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். நம் புலன்கள் இருக்கு இல்லைங்களா, இதை திருப்திப்படுத்தும் விஷயங்கள்ல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, விலகி இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. இந்த எமோஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இன்பம், துன்பம், பயம், கோபம் இதெல்லாம் ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பயம்ன்றது ஆத்மாவுக்கு உண்டா, என்ன நம்ம தான் பார்த்துட்டோம். ஆத்மா நித்தியமானது, பகவானோடைய என்னைக்கும் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அழிவே கிடையாது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். அப்ப பயம் அப்படின்றது ஆத்மாவுக்கு என்னைக்குமே கிடையாது. ஆனா பயம்ன்றது எதுக்கு உண்டு, மனதுக்கு உண்டு. மனம், இந்த ஜட சரீரம், இதற்கெல்லாம் தான் பயம்ன்றது உண்டு இல்லைங்களா. அப்போ பயம், கோபம், இன்பம், துன்பம் இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வர்றது. அப்ப அதோட பாதிப்பு இல்லாம இருப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். யாரு, ஸ்திதமுனி. அதுக்கப்புறம் ஆமை தனது ஓட்டுக்குள் உடலை சுருக்கி கொள்ளுதல் போல எப்படி இருப்பாங்க, இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து எப்படி இருப்பாங்கன்னா விலகி இருப்பாங்க. இப்ப ஆமை இருக்கு, அது தொட போனோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், பயந்துட்டு தன்னோட ஓட்டுக்குள்ளார எல்லாத்தையும் சுருக்கிக்குது இல்லைங்களா. அதே மாதிரி தன்னோட புலன்களை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா அவங்க ஈடுபடுத்தாம இருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை,
இந்த ஜட சம்பந்தப்பட்ட ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க. அப்ப வாழ்க்கையை வாழ்வாங்க. எப்படி வாழ்வாங்க? பகவானுக்காக பக்தியோட வாழ்வாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது என்னன்னு நம்ம இனி வர அத்தியாயங்களை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 2.55 ஸ்லோகம். Yes, Mataji. Shri Bhagavanuvach Prajahati yada kaman sarvan partha manoghathan atman evatmana dushtah stita prajnas tathoಚ್யते. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மன கற்பனைகளால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து, எப்போது ஒருவன் தமது மன கற்பனையினால், ஸ்பெகுலேஷன். இப்ப அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? போர் பண்ணா இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல, பாபம் வந்து சேரும். இதெல்லாம் என்னது? மன கற்பனை இல்லைங்களா? நித்தியமான விஷயத்துல இருந்து நம்மள மனம் என்ன பண்ணும்? கொஞ்சம் சஞ்சலப்படுத்திடும். சரிங்களா? அப்ப மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து, இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த புலன்களை திருப்தி பண்ணக்கூடிய ஆசைகள்ல இருந்து விடுபட்டு தூய்மையடைந்த மனதுடன், அந்த மாதிரி இருக்கும்போது மனம் எப்படி இருக்கும்? தூய்மையானதா இருக்கும். தன்னில் திருப்தி அடைகின்றானோ, தாங்கிட்ட என்ன இருக்கோ அதுல திருப்தி அடைகிறாங்க. சரிங்களா? அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் இப்போ நம்ம முதல் முறையா நம்ம இந்த ஸ்லோகம்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனா முடியும். அதுதாங்க தாத்பரியம். நம்ம பகவத்கீதை நல்லபடியா தெரிஞ்சு லெவல் 2 லெவல் 3 எல்லாம் போனீங்கன்னா அந்த மார்க்கம் நல்லபடியா புரிதலுக்கு கொண்டு வரும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். எப்படின்னா, மனக்கற்பனைகளால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து எல்லாத்திலும் திருப்தியோட இருக்கிறது. சரிங்களா? குறைகள் கண்ணுக்கு தெரியாம நிறைகள் மட்டும் கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்கிறவங்க தெய்வீகமான உணர்வு இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். எப்படி அது வந்து நம்மளால உணர முடியும்னா, ஆத்மா நித்தியமானது, ஜட உடல் நித்தியமானது அல்ல. அப்படின்னும் போது ஆத்மா என்ன பண்ணாது? இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதுக்கு எந்த ஒரு விஷயம் அடையணும்ன்றது கிடையாது இல்லைங்களா? அப்ப ஆத்மா எதுல நிலைச்சிருக்கணும்? பக்தியில நிலைச்சிருக்கிறது தான் அதுக்கு விருப்பம் இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து அதுலதான் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்குது. அப்படின்னும் போது என்ன வெளியில நமக்கு இருந்தாலும் அதுல திருப்தியோட இருந்து பக்தியில நிலை பெற்று இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? நல்ல ஒரு பெர்ஃபெக்ஷன் ஸ்டேஜுக்கு நம்மளால வர முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.62 ஸ்லோகம் மாதாஜி. அப்படி 63 வாசிச்சு. Yes, Mataji. ध्यायतो विषयान् पुंसः सङ्गस्तेषु भजायते सङ्घात् सञ्जायते कामः कामात् क्रोधो विजायते. हरे कृष्ण. क्रोधात् 63 वासिजला माताजी. क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृतिभ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதல் வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும், மயக்கத்தினால் நிலை இழப்பு ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த 2 ஸ்லோகமும் ஒரு நல்ல புரிதல் நமக்கு கொண்டு வரும். என்ன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லைட்ல இருந்து நம்ம பார்க்கலாம். புலன்கள் ஈடுபடும் பொருட்கள், இணைப்பு, காமம், கோபம், மாயை, நினைவு குழம்பிய நிலை, அறிவிழப்பு, வீழ்ச்சி, 8 பாகங்கள் இருக்கு. சரிங்களா? புலன்கள் ஈடுபடும் பொருட்கள், நம்ம புலன்கள் இருக்கு, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு எல்லாம் இருக்கு இல்லைங்களா? தொடு புலன் எல்லாம். இந்த புலன்கள் என்ன பண்ணும்? நிறைய இந்த ஜட உலகத்துல பாக்குறோம். நம்ம சிலதை பார்க்க ரொம்ப ஆசைப்படுவோம், சிலதை சாப்பிட ரொம்ப ஆசைப்படுவோம், சில விஷயங்களை கேட்க ரொம்ப விருப்பப்படுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி என்ன ஆகும்? நம்மளோட புலன்களுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்ப அதோட நமக்கு என்ன ஏற்படுது? இணைப்பு ஏற்படுது. அதை நம்ம இப்போ இந்த பிள்ளை ஐஸ்கிரீம் சாப்பிட ஆசைப்படுது, இந்த சின்ன குழந்தை, அதோட ஒரு இணைப்பு ஏற்படும். அது காமமா மாறும், ஆசை, தீவிர ஆசையா மாறும். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலன்னா அவ்வளவுதான், உருண்டு பிறண்டு அழுது எப்படியாவது வாங்கி சாப்பிடுறாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு அந்த ஆசை வந்து ரொம்ப ஸ்திரமாயிடும்.
கிடைக்காத பட்சத்துல என்ன ஆயிடுது? கோபம். தான் நினைச்ச விஷயம், புலனை திருப்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்காத பட்சத்துல என்ன வருது? கோபம் வரும். கோபம் வந்தாலே என்ன செய்யறோம்னு தெரியாது இல்லைங்களா? என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், அதெல்லாம் தெரியாது. நம்மளோட மனம் என்ன ஆயிடும்? ஒரு நிலைப்பாட்டுல இருக்காது. அப்ப மாயை, மயங்கிய நிலையில இருப்போம், நினைவு குழம்பிய நிலையில இருப்போம். அதனால அறிவிழப்பு ஏற்படும். அதனால வீழ்ச்சி. அப்ப நம்ம என்ன பேசுறோம், என்ன செய்யணும்ன்றது தெரியாத நிலைப்பாடுதான் கோபம்ன்றது. அப்போ அதனால நம்ம கண்டிப்பா தர்ம வழியில ஈடுபடுவோமா? இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆசைப்பட்டுட்டு கோபம் அது கிடைக்கலன்னு கோபம் வரும்போது நம்ம தர்மத்தின் வழியில் நம்ம இருப்போம்னா கண்டிப்பா அதர்மம் தான் வரும் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவோம்? அதர்மமான செயல்கள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அதனால நமக்கு பாபம் வந்து சேரும். அந்த பாபம் வந்து சேர்றதுனால நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம மறுபடியும் வீழ்ச்சி அடைஞ்சிடறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மனம் ஆசைப்படுற விஷயம், அது என்ன மாதிரி விஷயங்கள்ல ஆசைப்படுது அப்படின்றத நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சில விஷயம் வந்து நல்லதாவே இருக்கும். இப்ப நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் பண்றோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் தான், ஆசைப்படலாம், இணைப்பு வரும். அப்ப அதுல நம்ம முன்னேற்றம் அடைய முடியும். அதே சிலது தவறான விஷயங்கள் ஆசைப்படுறோம், அது கிடைக்கலன்னும் போது அநியாயமாவது அதை வந்து செய்யணும், அதர்மம் பண்ணியாவது அதை செய்யணும். இப்ப பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர், துரியோதனன் அவங்க என்ன பண்றாங்க? அஸ்தினாபுரத்தை ஆசைப்படுறாங்க. அது ஆசை அவங்களுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு. அப்ப அந்த கோபத்துல என்ன பண்றாங்க? பாண்டவர்களை ரொம்பவே சிரமப்படுத்துறாங்க. அப்ப அதனால அவங்க என்ன பண்றாங்க? நிறைய அதர்மங்கள் செய்றாங்க இல்லைங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னா, நம்ம ஆசைப்படுற விஷயம் அது ரொம்ப சரியானதா இருக்கணும். ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளோட புலன்கள், மனம் எல்லாமே ரொம்ப ஆக்டிவானது. ஆசைப்படக்கூடாதுன்றதே கிடையாது. நல்லா ஆசைப்படலாம். என்ன ஆசைப்படலாம்? கிருஷ்ணர் மேல ஆசைப்படலாம், பக்தி பண்ண ஆசைப்படலாம், பகவத்கீதை பாகவதம்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படலாம். அப்ப நமக்கு அது என்ன பண்ணும்? அந்த இணைப்பு நம்மள என்ன பண்ணும்? நல்ல மார்க்கத்துக்கு நம்மள கொண்டு போகும். பகவானையே அது நம்மள அடைய வைக்கும் இல்லைங்களா? அதுல இதெல்லாமே இருக்கலாம். இணைப்பு, காமம், கோபம் கிடைக்கல அப்படின்னும் போது நம்மளால பக்தி பண்ண முடியலன்னா கோபப்படலாம். கோபப்பட்டு எப்படியாவது நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு மார்க்கத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம அடையிறது யாரு? பகவானையே நம்ம அடைவோம். அதனால ரொம்ப நம்ம சரியா பார்த்துக்க வேண்டிய விஷயம்ன்றது புலன்கள் ஈடுபடும் பொருட்கள், அதுல கவனமா இருக்கணும். அதுதான் இந்த 2 ஸ்லோகங்களையும் நம்ம பார்த்தோம். புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு நம்மளை சுத்தி. அதை நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம், ஆசைப்படுறோம், அதை சிந்திக்கிறோம் இல்லைங்களா? அதன் மேல் மனிதன் பற்றுதலை வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அந்த கோபத்தினால என்ன ஆகுது? மயக்கம், நினைவு குழம்பிருப்போம், அறிவு இழக்கப்படுது, சரி தவறு தெரியாது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான். தவறுகள்லாம் செய்வாங்க, மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில அவங்க அப்படியே அதுலயே தங்கிடுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு. பகவானால உருவாக்கப்பட்டது 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு இந்த ஜட உலகத்துல. இதுல ஏதாவது ஒரு ஸ்பீஷிஸ்ல நம்ம செஞ்ச கர்மத்தின் பலனா, நம்ம ஆசைப்பட்ட அந்த ஆசையின் பலனா, குணத்தின் பலனா நம்மளுக்கு பிறவிகள் கிடைக்கும். நம்மளோட ஸ்டார்டிங் எங்க இருந்து வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அக்வாட்டிக்ஸ் அனிமல்ஸ்ல இருந்து நம்மளோட ஜேர்னி ஆரம்பிக்குது சரிங்களா? ஒரு ஆத்மாவோட இது ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீர்வாழ் உயிரினங்கள்ல இருந்து ஆரம்பிப்போம். அதுல இருந்து அப்படியே பொறுமையா நிறைய உயிரினங்கள்லாம் அதெல்லாம் வந்து மரம், பறவைகள், அது மாதிரி மிருகங்கள்லாம் வந்து மனிதன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுதான் ரொம்ப உயர்ந்த ஒரு நிலைப்பாடு. ஏன்னா இதுல மட்டும்தான் நம்ம பகவான் யாரு, இதெல்லாம் யாரு படைச்சிருக்காங்க, நம்ம வந்து ஏன் எல்லாரும் இங்க கஷ்டப்படுறோம், எதுக்காக பிறப்பு எல்லாம் ஏற்படுது அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறதுக்கு மனித பிறவியால தான் நம்மளால முடியும் இல்லைங்களா? வேதங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு, பகவானை புரிஞ்சுக்க, பக்தி பண்ணலாம் மனித பிறவியில தான் நம்மளால முடியும். அப்ப அது ரொம்ப உயர்ந்த ஒரு பிறவி. அந்த பிறவியும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இந்த தாழ்ந்த பிறவிகள் மாதிரி வெறும் அதாவது ஈட்டிங், மீட்டிங், டிஃபெண்டிங், ஸ்லீப்பிங், தூங்குறது, சாப்பிட்றது, இனத்தை விருத்தி பண்றது, அந்த மாதிரி டிஃபெண்டிங், பாதுகாப்பா வச்சுக்கிறது நம்மள, அந்த மாதிரி விஷயத்துல மட்டும் நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. ஏன்னா அதுதான் எல்லா ஸ்பீஷிஸும் பண்ணும் இல்லைங்களா? மனிதன் மட்டும்தான் பக்தி பண்ண முடியும், பகவானை தெரிஞ்சுக்க முடியும். அப்படின்னும் போது அப்படி உயர்ந்த ஞானத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும், இன்டெலிஜென்ஸை புத்தியை வச்சு நம்ம
அடுத்து நம்ம இந்த பிறவியில பக்தி எப்படி பண்ணணும், பகவானை எப்படி வழிபாடு பண்ணி பகவானை எப்படி அடையணும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்மள விடுவிச்சுக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் நமக்கு தெரிய வரும். அதனாலதான் மனித பிறவியா கிடைக்கிறதுன்றது ரொம்ப அரிது அப்படின்றத சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய ஸ்லோகங்களும் உண்டு. மனித பிறவி வந்து கிடைத்திருக்கே அரியது அப்படின்றது. அப்ப நமக்கெல்லாம் இப்ப மனித பிறவில இருக்கும். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு பகவத்கீதை பாகவதம்ல தெரிஞ்சுக்கிற அந்த சந்தர்ப்பமும் சுக்ருத்தினால கிடைச்சிருக்கு. பகவானோட அனுகிரகத்துல நம்மளும் நல்லபடியா பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டு சாதாரண ஒரு வாழ்க்கை வாழாம உயர்ந்த வாழ்க்கைய நம்மளும் வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு நம்ம என்ன பண்ணணும், பகவான் மேல ஆசைப்படணும். மறுபடியும் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய ஆசைகள் வச்சுக்காம பகவான் மேல ஆசைப்பட்டு பக்தி பண்ணணும், பகவானை நம்ம அடையணும் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் நம்ம 2வது அத்தியாயத்துல பார்க்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனர் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் கொடுத்த உபதேசங்கள், இரக்கம், போர் பண்றதுக்கு விருப்பம் இல்லைன்றதுக்கு 5 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அப்ப அதுல 1 இரக்கம். அதுக்கு ஞான யோகத்தை குறிப்பிட்டாங்க பகவான். நான் உடல் அல்ல ஆத்மா. ஏன்னா நம்ம எப்பயுமே என்ன நினைப்போம், இந்த உடல் அதுதான் பிரதானம், இது சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா. இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம ஈடுபட்டுட்டே இருப்போம். ஆனா இந்த உடல் அழியாததா, இந்த ஆத்மா அழியாததா அப்படின்னு பார்த்தா ஆத்மா தான் அழியாதது, இந்த உடல் அழிய போறது இல்லைங்களா. ஆனா இது சார்ந்த விஷயங்களே செய்யறோம் இல்லைங்களா. அது கிடையாது, ஆத்மா தான் நித்தியமானது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பக்திக்கு வரோம் இல்லைங்களா. அதுதான் நல்ல ஒரு புரிதல். அதுதான் ஆன்மீகத்துல முதல் படின்றது. அதுக்கப்புறம் இன்பமின்மை. அப்போ அதுக்கு என்ன சொன்னாங்க பகவான், கர்ம காண்டம் அது சொன்னாங்க. நீ போர் பண்ற, உன்னோட தர்மம் அது, அதுல வெற்றி அடைஞ்சால் ராஜ்யம் கிடைக்கும், தோல்வி அடைஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாப செயல் அப்படின்பது பக்தி செயல்பாடு பாபம் இல்லை. நம்ம எந்த ஒரு செயல்னும் போது அது பகவானை முன்னிலைப்படுத்தி தர்மத்தோடு செய்யும் போது அது நமக்கு பாபத்தை ஏற்படுத்தாது, பக்தி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இருமனம், திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். இப்போ பகவானுக்காக தான் அவங்க போர் பண்ண போறாங்க இல்லைங்களா அர்ஜுனன். அந்த மாதிரி நம்மளும் வந்து கிருஷ்ணருக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழறது. எல்லாமே செய்வோம், சாப்பிடுவோம் ஆனா பிரசாதம், பேசுவோம் ஆனா கிருஷ்ண கதா சாண்டிங், பகவான் நாமம். அதே மாதிரி நம்ம நல்லா கேட்கலாம். என்ன கேட்கலாம், கிருஷ்ண பஜன், அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி பகவத்கீதை பாகவதம், இந்த மாதிரி நிறைய நம்மளோட புலன்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், நம்ம பகவானுக்காக நம்ம அர்ப்பணிப்போம் சரிங்களா. அப்ப உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். ஸ்திதமுனி, தூய ஆழ்நிலை நிலவில் உள்ள ஒரு நபர், ஆத்ம தத்துவத்துல நிலைச்சிருக்கிறவங்க அப்படின்றத பார்க்கிறோம். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாயாக. இதுவரைக்கும் அவங்க வந்து துவாபர யுகத்துல நடந்தது இல்லைங்களா, இது வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ண ஒரு சில விஷயங்கள் வந்து அத்தோட முடியட்டும். அதற்கப்புறம் இன்னும் நிறைய புதிய இதெல்லாம் வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற நிலைப்பாட்டுல குறிப்பிட்டிருப்பாங்க பகவான். இதெல்லாம் நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துல பார்த்தோம். நாளைக்கு நம்ம கர்ம யோகம் நம்ம பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. माताजी प्रश्रुति சொல்லிடுறேன் माताजी. ஹரே கிருஷ்ணா. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे सांख्य योगो नाम द्वितीयोऽध्यायः. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. Mataji. Thank you so much. Hare